வணக்கம், நான் உங்க முருகேசன் பேசுறேன். மக்களாகிய உங்களை நம்பி மட்டும்தான் இந்த களம் காண்கிறேன். நான் சுயேட்சை வேட்பாளரா நமக்கு தண்ணீர் குழாய் சின்னம் கிடைச்சிருக்கு. நான் நிறைய வாக்குறுதிகள் சொல்லியிருக்கேன். அதில் சிலவற்றை மட்டும் இப்போ சொல்றேன். 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய வகையில் ஆம்புலன்ஸ் சேவைக்கு 29 வார்டு மக்களுக்கு நான் செய்து கொடுப்பேன். மாதம் 2 முறை என் சொந்த செலவில் உங்களுக்கு மருத்துவமாக செய்து கொடுப்பேன். மக்களின் நலன் கருதி என் சொந்த செலவில் சேவை மையம் அமைத்து கொடுப்பேன். 10வது 12வது படித்து அதிக மார்க் எடுக்கிற மாணவிக்கு என் சொந்த செலவில் ஊக்கத்தொகை வழங்கப்படும். வார்டு முழுவதும் என் சொந்த செலவில் CCTV கேமரா அமைத்து தருவேன். இறுதி சடங்குக்கு தேவையான அமரர் ஊர்தி, கூலர் பாக்ஸ் இதெல்லாம் நான் உங்களுக்கு அமைச்சு தரேன். கண்டிப்பாக நம்ம வார்டில் குப்பைகள் அகற்றம், குடிநீர் வசதி, மின் வசதி இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு சொந்தமாக ஒரு ஆளை போட்டு நேரடி கண்காணிப்பே நான் பார்ப்பேன். கண்டிப்பாக வர 19ஆம் தேதி அன்னைக்கு எலெக்ஷன் வருது. நம்ம சின்னமான தண்ணீர் குழாய் சின்னத்தில் கண்டிப்பாக உங்கள் வாக்குகளை அளித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள்.